நீங்கள் பார்த்து கொண்டு இருப்ப சசிகுமார் டெக். என்னோடய பேர் பார்த்தீங்கன்னா சசிகுமார். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, டிசம்பர் மாதமே பார்த்தீங்கன்னா ஸ்டார் குரூப்பில் வந்து நிறைய சேனல்ஸ் வந்து லான்ச் பண்ணதாக இருந்தது. அதெல்லாம் வந்து இன்னும் லான்ச் ஆகலை. பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு சேனல் வந்து லான்ச் ஆக போகுது, ஸ்டார் மூவிஸ் தமிழ். சரி நம்ம பார்ப்போம் சொல்லிட்டு என்ன ஆச்சு அந்த சேனல் லிஸ்ட்லாம் என்ன சொல்லிட்டு பார்க்கலாம் சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தோம் விக்கிபீடியாவில். அதெல்லாம் அந்த சேனல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போது ஜனவரி 1 வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. இதில் புதுசாக ஒரு சேனல் பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணியிருக்காங்க, ஸ்டார் மூவிஸ் தமிழ். பார்த்தீங்கன்னா நம்ம லிஸ்ட்லேயே ஃபஸ்ட்டு நம்ம கொடுக்கல. புதுசாக பார்த்தீங்கன்னா எதுவும் சேர்த்து நம்ம லான்ச் பண்ண போகிறாங்க ஜனவரி 1 அப்கமிங் சேனல்ஸ் பாருங்கள். ஜனவரி 1 வந்து லான்ச் பண்ண போகிறாங்க ஸ்டார் மூவிஸ் தமிழில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் சூப்பர் ஹெச்டி, ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழ் ஹெச்டி இதுவும் வந்து லான்ச் ஆக போகுது. வேறு என்ன தமிழில் லான்ச் ஆக போகுது பார்த்தீங்கன்னா, டிஸ்ட்ரி சேனல் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் சேனல் தான் இருக்குது இப்போதைக்கு. அதுவும் ஹெச்டியில் வந்து அப்டேட் பண்ண போகிறாங்க. இது கூட பார்த்தீங்கன்னா நிறைய சேனல் லான்ச் பண்ண போகிறாங்க. நிறைய லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ண போகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கன் ஏற்றி ஆல் நோட்டிஃபிகேஷன் நம்பர் பண்ணிங்க. அப்போ நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சசிகுமார். நன்றி, வணக்கம்.